ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் முச்சிக்காய் வச்சு கிரேவி தான் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது இந்த கிரேவி எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூச்சிக்காய் எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ மூச்சிக்காய் எடுத்து உரித்து அந்த பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு வந்து அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இதுக்கு இந்த கிரேவிக்கு அரைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சில்லளவு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1/2 ஸ்பூன் ஜீரகம், 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸில் 2 தக்காளி பழம், நல்லா பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 10 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கூடவே காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே இந்தளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது எல்லாமே சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த எண்ணெயிலேயே நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயிலே நம்ம மசாலா வந்து சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துட்டு இப்படி கலந்து விடும்போது நமக்கு குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அரைக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தேங்காய் ஜீரகம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் சேர்த்து தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிங்க அப்படின்னு நல்லா மைய அரைஞ்சி வந்துடும். இப்போது அந்த மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு அப்படியே இந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து 1 டம்ளர், பெரிய டம்ளருக்கு 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிருக்கேன். இந்த கிரேவிக்கு கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பருப்பு சேர்த்துக்கணும். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருக்க அந்த மூச்சிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நல்லா கொதித்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போது பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு பார்த்திங்களா. பருப்புமே சூப்பராக வெந்து வந்துருச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இது சூடு வந்து ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நமக்கு நல்லா திக்காகும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.